You can't be everyone cup of tea. But that's okay. Hello everyone. நம்ம யாக்கி ஃபிட்னஸோட ஒரு முக்கியமான எய்மே கிரியேட்டிங் அ ஹெல்தி ஹார்ட் அண்ட் மைண்ட். உலகத்துல சம் செட் ஆஃப் பீப்புள்ஸ் இருக்காங்க. அவங்க நீங்க என்னதான் முயற்சி பண்ணாலும் என்ன செயல் செஞ்சாலும் அவங்க சிம்பிளா உங்களை ஹேட் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனா இதே உலகத்துல நிறைய பேர் இருக்காங்க உங்களை லவ் பண்றதுக்கு, உங்களை அப்ரிஷியேட் பண்றதுக்கு. அதனால நீங்க எப்பவுமே உங்க பொண்ணான நேரத்தையும் உங்க ஹார்ட்டையும் உங்களை வேல்யூ பண்ணாத பீப்புளுக்காக வேஸ்ட் பண்ணாதீங்க. அண்ட் தே ஆர் நாட் ஃபார் யூ அண்ட் யூ ஆர் நாட் ஃபார் தெம். அதனால எப்பவுமே நீங்களா இருங்க. உங்களை அப்ரிஷியேட் பண்ற பீப்புள்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. சோ உங்களை வேல்யூ பண்ணாதவங்களுக்கு பொலைட்டா ஒரு ஸ்மைல் கொடுத்துட்டு வேவ் பண்ணிட்டு அண்ட் நீங்க நகர்ந்து போய்கிட்டே இருங்க. நீங்களா இருங்க. உங்களால எல்லாரையுமே சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது, எல்லாருமே உங்களை லவ் பண்ண முடியாது. சோ உங்களை யாரு ரெக்கக்னைஸ் பண்றாங்களோ, அப்ரிஷியேட் பண்றாங்களோ, உங்க கூடவே பயணிக்கிறாங்களோ அவங்களுக்கு மதிப்பு கொடுங்க. அவங்களுக்காக நேரம் செலவழிங்க. அண்ட் எப்பவும் மைண்ட பாசிட்டிவா வச்சுக்கோங்க. அண்ட் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மை வீடியோஸ். அண்ட் மோர் வீடியோஸ், சப்ஸ்கிரைப் மை சேனல். தேங்க்யூ ஸோ மச்.